Hi students, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா பிளானர் மெஷின். இன்ட்ரடக்ஷன். Reciprocating type machines are classified into 3 types. Reciprocating என்னது? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரியும், இன்ஜினில் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்டன் மேலேயும் கீழியும் மூவ் ஆகிட்டு இருக்கும். அந்த ஆப்ரேஷன் பேர் தான் ரெசிப்ரோகேட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி டூல் வந்து முன்னாடியும் பின்னாடியும் மூவ் ஆகி ஒரு ஒர்க் பீஸை கட் பண்ணுச்சுன்னா அதுக்கு பேர் தான் ரெசிப்ரோகேட்டிங் டைப் மெஷின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மொத்தம் 3 டைப்ஸாக கிளாஸிஃபை ஆகிதான். என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் பிளானர், second one shaper, third one slaughter. Next point, which is used to machine flat surface, either horizontal, vertical and inclined surfaces by using a single point cutting tool. இந்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ரெசிப்ரோகேட்டிங் மோஷனை யூஸ் பண்ணி ஒரு ஒர்க் பீஸை ஹரிசாண்டலாகவோ வெர்டிக்கலாகவோ இல்லை இன்க்ளைன்டாகவோ ஒரு ஒர்க் பீஸை மெஷின் பண்ணால் அதுக்கு பேர் தான் ரெசிப்ரோகேட்டிங் டைப். என்ன டூல் யூஸ் பண்ணுவாங்கன்னா சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல். நெக்ஸ்ட் பிளானர். அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இன் பிளானர் ஒர்க் பீஸ் இஸ் ஹெல்ட் ஆன் த டேபிள் அண்ட் ரெசிப்ரோகேட் ஹரிசாண்டலி. ஃபீட் இஸ் given to the cutting tool. இந்த பாயிண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிளானர்ல ஒர்க் பீஸை வந்து பார்த்தீங்கன்னா டேபிளில் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூலையும் அந்த டூல் ஹோல்டரில் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் தான் ரெசிப்ரோகேட் ஆகும், டூல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டாக அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ நம்ம பிளானரோட பேசிக் பிரின்சிபலை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீஃபாக பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மெட்டல் இஸ் கட் டியூரிங் ஃபார்வர்ட் ஆர் கட்டிங் ஸ்ட்ரோக். இந்த பாயிண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முன்னாடி சொன்ன மாதிரி ஒர்க் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேபிளில் வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும், டூல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்லேயே இருக்கும். அப்போ மெட்டல் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி, அதாவது டூலை நோக்கி நகரும் பொழுது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் ஸ்ட்ரோக் நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு புரியும்னா அந்த தெளிவாக அந்த பிக்சர்ல கொடுத்துருக்க பாருங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், during the return stroke no metal is removed and this is called ideal stroke. இந்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன பார்த்திருந்தோம், ஒர்க் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நகரும் போது கட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதே ஒர்க் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பின்னோக்கி நகரும் பொழுது என்ன ஆகும்னா எனக்கு எந்த வகையான மெட்டலும் ரிமூவ் ஆகாது. அதனால இந்த ஸ்ட்ரோக் பேரு ஐடியல் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், feed is given at the end of the cutting stroke. நம்ம எல்லாருக்கும் ஃபீட்னா என்னன்னு தெரியும். அதாவது இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரோக்ல எனக்கு மெட்டலை கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் ஸ்ட்ரோக்கை நம்ம அதே லெவல்ல சென்ட் பண்ணா நம்மளுக்கு எந்த வகையான மெட்டலும் டூல் வந்து கட் பண்ணாது. அதனால அந்த கட்டிங் டூலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு என்ன பண்ணுவாங்க, ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்ட்ரோக்குக்கு சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நம்ம ஹைட்டை இன்க்ரீஸ் பண்றோம்ல, அதுக்கு பேரு தான் ஃபீட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்ப கொடுப்பாங்கன்னா கட்டிங் ஸ்ட்ரோக் முடிஞ்சிட்டு ஒர்க் பீஸ் திரும்பி வருது இல்ல, அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபீடை கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி இந்த பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், கட்டிங் ஸ்ட்ரோக் டேக்ஸ் லோவர் ஸ்பீட் அண்ட் ரிட்டர்ன் ஸ்ட்ரோக் ஹேஸ் ஹையர் ஸ்பீட். இந்த பாயிண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க, கட்டிங் ஸ்ட்ரோக்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மெட்டலை ரிமூவ் பண்ணுவோம், அதனால வந்து பாத்தீங்கன்னா டேபிள் கொஞ்சம் ஸ்லோவா முன்னோக்கி நகரும். அதுவே ரிட்டர்ன் ஸ்ட்ரோக்ல எந்த வகையான மெட்டலும் ரிமூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாதனால டேபிள் வந்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்டா பின்னோக்கி நகர்ந்து வந்துரும் அப்படின்னு சொல்லி இந்த பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், the quick return of the table is obtained by quick return mechanism. இந்த டேபிள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்லோவா முன்னாடியும் ஃபாஸ்டா பின்னாடியும் எதனால நகர்ந்து வருதுன்னா குவிக் ரிட்டர்ன் மெக்கானிசம் மூலியமா நகர்ந்து வருது. இந்த குவிக் ரிட்டர்ன் மெக்கானிசம்ஸ் நிறைய இருக்கு. நம்ம ஒன் பை ஒன்னா பிரீஃபா அடுத்த வீடியோல இதை பத்தி பார்த்துட்டு வருவோம். நெக்ஸ்ட் டைப்ஸ் ஆஃப் பிளானர்ஸ். பிளானர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 5 டைப்ஸ்ல இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் டபுள் ஹவுசிங் பிளானர், செகண்ட் ஒன் ஓபன் சைட் பிளானர், தேர்ட் ஒன் ஸ்பிட் பிளானர், ஃபோர்த் ஒன் எட்ஜ் ஆர் பிளேட் பிளானர், ஃபிஃப்த் ஒன் டிவைட் டேபிள் பிளானர். இப்ப நம்ம டபுள் ஹவுசிங் பிளானரை பத்தி பிரீஃபா பார்ப்போம். டபுள் ஹவுசிங் பிளானர். அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட்,
This planner is used in high speed heavy duty. இந்த பிளானர் தான் நார்மலா எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லயும் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஸ்பீடா வந்து பாத்தீங்கன்னா மெஷின் பண்ண முடியும் மற்ற பிளானரை கம்பேர் பண்ணும்போது. நெக்ஸ்ட் பாயிண்ட், it is used to machine workpiece in both horizontal and vertical direction at the same time. இந்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டபுள் ஹவுசிங் பிளானர்ல மட்டும்தான் ஹாரிசான்டல் மெஷினிங்கும் வெர்டிக்கல் மெஷினிங்கும் ஒரே டைம்ல என்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், the important parts are explained below. பிளானர்ல மட்டும் 5 இம்பார்ட்டன்ட் பார்ட்ஸ் இருக்கு. அது என்னன்னா பெட், டேபிள், காலம், crossrail and tool heads. இப்போ நம்ம ஒன்னொன்னா பிரீஃபா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், பெட். அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பெட் இஸ் ஸ்ட்ராங் பாக்ஸ் ஹெவி டைட் கேஸ்டிங். பெட்டை வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் கேஸ்ட் அயன்ல தான் செய்வாங்க. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளானரோட வெயிட்டையே இது தாங்கி ஆகணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஹெவியா செஞ்சிருப்பாங்க. இதனால இதை கேஸ்ட் அயன்ல மேக் பண்றாங்கன்னா கேஸ்ட் அயனுக்கு இயற்கையாவே வந்து வைப்ரேஷன்ஸை தாங்கக்கூடிய சக்தி இருக்கு. அதனால அதிகபட்சம் பேஸ், பெட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அயன்ல தான் செய்வாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், its length will be slightly more than the length of the table. இந்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெட்டோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா டேபிளோட லென்த்தை விட அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், has V guideways on its top. The table reciprocates on these guideways. இந்த பாயிண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பெட்டுக்கு மேல V ஷேப்ல வந்து பார்த்தீங்கன்னா 2 கைட்வேஸ் இருக்கும். இந்த பிக்சர்ல உங்களுக்கு தெளிவா தெரியும் பாருங்க. இந்த கைட்வேஸ்ல தான் டேபிள் ரெசிப்ரோகேட் ஆகிட்டு இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. கைட்வேனா ஒன்றும் கிடையாது. இப்ப எல்லாருமே ட்ரெயின் பார்த்துருப்பீங்க. ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா தண்டவாளத்திலே போகும் தெரியுமா? அதே மாதிரிதான் இந்த கைட்வேஸ்ல தான் டேபிள் மூவ் ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், the table drive mechanism is placed inside the bed. இந்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த டேபிளை டிரைவ் பண்ணக்கூடிய அந்த ரேக் அண்ட் பினியன் மெக்கானிசம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெட்டுக்குள்ளதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், டேபிள். அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட், table is a box type rectangular casting and it has T-slot on its top. இப்ப அந்த பிக்சர்ல பாருங்க, எல்லோ கலர்ல ஒண்ணு வச்சிருக்கோம் தெரியுமா? அதுக்கு பேர் தான் டேபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இன்வெர்டட் டி ஷேப்ல நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேப் இருக்கு பாருங்க. அதுக்கு பேர் தான் டி ஸ்லாட் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், it reciprocates over the bed guideways. நம்ம பெட்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்த பாயிண்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. இப்ப அந்த டயக்ராம்ல பாருங்க, அந்த V guideways மேலதான் இந்த டேபிள் இருக்கும். இந்த guidewaysல தான் இந்த டேபிள் வந்து பாத்தீங்கன்னா ரெசிப்ரோகேட் ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், workpiece are clamped on the table by using T-bolts and clamps. அந்த T ஸ்லாட் எதுக்காகனா, இப்ப ஒர்க் பீஸை வந்து பாத்தீங்கன்னா டேபிள்ல ஹோல்ட் பண்ணணும்னா இந்த T ஸ்லாட்டை தான் என்ன பண்ணுவாங்க, T போல்ட்டை போட்டு நல்லா டைட்டா முடிக்கிட்டு ஒர்க் பீஸை ஹோல்ட் பண்ணுவாங்க. இப்ப இந்த பிக்சர்ல பாருங்க எப்படி T போல்ட்டை போட்டு டேபிள்ல ஒர்க் பீஸை கிளாம்ப் பண்ணிருக்காங்கன்னு தெளிவா கொடுத்துருக்காங்க பாருங்க. Next one, the tip dogs are provided on the side to adjust the stroke length of the table. இந்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரிப் டாக்னு ஒன்று இந்த டேபிளோட எண்ட்ல இருக்கும். அதை வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, அந்த ஸ்ட்ரோக் லென்த்தை அட்ஜஸ்ட் பண்றதுக்காக இந்த டேபிளோட எண்ட்ல அந்த ட்ரிப் டாகை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த ட்ரிப் டாக் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த டேபிளோட அந்த ஃபீட் மெக்கானிசத்துல இந்த ட்ரிப் டாகை பத்தி நம்ம பிரீஃபா பார்ப்போம். நெக்ஸ்ட், ஹவுசிங் ஆர் காலம். அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட், 2 columns are mounted on the both sides of the bed. இந்த பாயிண்ட்ல என்ன சொல்லிருக்காங்கன்னா, இப்ப அந்த பிக்சர்ல பாருங்க, பெட்டுக்கு 2 பக்கமும் ஒரு பில்லர் மாதிரி இருக்குதுல, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், 2 vertical columns are connected at the top by the cross beam. இந்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பிக்சர்ல பாருங்க உங்களுக்கே புரியும், அந்த 2 காலத்தையும் வந்து பாத்தீங்கன்னா மேல அந்த கிராஸ் பீமால கனெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட்,
vertical guideways are provided on the column and crossrail slides on it. இந்த பாயிண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ அந்த காலம்க்கு உள்ள பாருங்க ஒரு ஸ்க்ரூ மாதிரி தெரியுதா, அதுக்கு பேர் தான் எலிவேட்டிங் ஸ்க்ரூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எலிவேட்டிங் ஸ்க்ரூ அந்த காலம்குள்ள தான் இருக்கும். இந்த எலிவேட்டிங் ஸ்க்ரூ எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, இந்த காலம்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ் ஸ்லைடு அப்படின்னு ஒன்று இருக்கும். நெக்ஸ்ட் அதை பற்றி நம்ம பிரீஃபாக பார்ப்போம். அந்த கிராஸ் ஸ்லைடை மேலேயும் கீழேயும் மூவ் பண்ணுறதுக்கு இந்த எலிவேட்டிங் ஸ்க்ரூ தான் பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், 2 side tool heads are slide on it. இந்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ அந்த பிக்சரில் பாருங்க சைடு டூல் ஹெட் ரெண்டு இருக்கு பாருங்க. இந்த காலம் ஒன்று இருக்கும், அந்த காலம் ஒன்று இருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலிவேட்டிங் ஸ்க்ரூ மூலியமா தான் மேலேயும் கீழேயும் மூவ் பண்ணுவாங்க. இப்போ ஒர்க் பீஸில் சைடில் வந்து நான் மெஷின் பண்ணணும்னா அப்போ இந்த சைட் டூல் ஹெட்டை தான் யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், the column houses the mechanism to move the cross rail and tool head. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கிராஸ் ரெயிலையும் இந்த டூல் ஹெட்டையும் மேலையும் கீழையும் மூவ் பண்ணுறதுக்கு இந்த காலம்ல இருக்க எலிவேட்டிங் ஸ்க்ரூவை தான் பயன்படுத்துவாங்க. நெக்ஸ்ட், கிராஸ் ரயில். அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கிராஸ் ரயில் இஸ் எ ஹரிசான்டல் ஹாலோ ஸ்ட்ரக்சர். நம்ம முன்னாடி பார்த்த அந்த ரெண்டு காலத்துக்கும் நடுவில் தான் இந்த கிராஸ் ரெயிலை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த கிராஸ் ரயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலோ ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், it slides up and down vertically on the column by elevating screw. நம்ம காலம்ல பார்த்த டாபிக்கே தான் இது. இந்த கிராஸ் ரயில் வந்து பார்த்தீங்கன்னா மேலேயும் கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலிவேட்டிங் ஸ்க்ரூவால மூவ் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், vertical tool heads are mounted on the cross rail. இப்போ அந்த பிக்சர்ல பாருங்க ஒரு கிரே கலர்ல ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குதுல, அதுதான் வெர்டிக்கல் டூல் ஹெட். அதுல தான் சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூலை ஹோல்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த டூல் மூலியமா தான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வெர்டிக்கலா ஏதாவது ஒன்று கட் பண்ணணும்னா இந்த டூல் ஹெட்டை தான் யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், கிராஸ் ரெயில் இஸ் கிளாம்ப்ட் அட் எனி ஹைட். இந்த கிராஸ் ரெயில வந்து பாத்தீங்கன்னா நான் எந்த ஹைட்ல வேணா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், எந்த இடத்துல வேணா மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம லாஸ்ட் டாபிக், டூல் ஹெட். அதில் ஃபர்ஸ்ட் ஒன், சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல் இஸ் ஃபிட்டட் இன் த டூல் ஹெட். நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி இந்த டூல் ஹெட்ல சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல் தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. செகண்ட் பாயிண்ட், த டூல் கேன் பி ஃபெட் டவுன்வர்ட்ஸ் பை யூசிங் டவுன் ஃபீட் ஸ்க்ரூ. இந்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிராஸ் ஃபீட் ஸ்க்ரூ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெர்டிக்கல் டூல் ஹெட்டை லெஃப்ட்டுக்கு ரைட்டுக்கு மூவ் பண்ணுறதுக்கும் அந்த டவுன் ஃபீட் ராட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வெர்டிக்கல் டூல் ஹெட்டை கொஞ்சம் லைட்டாக மேலேயும் கீழேயும் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த மொத்த கிராஸ் ரெயிலையும் மேலேயும் கீழேயும் மூவ் பண்ணுறதுக்கு எனக்கு எலிவேட்டிங் ஸ்க்ரூவை பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், டோட்டலி 4 tool heads are in a planner. ஒரு பிளானர்ல மொத்தம் 4 டூல் ஹெட்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் பாயிண்ட், 2 in a cross rail and another 2 on a vertical column. இந்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2 வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் ரெயில்ல இருக்கும், மீதி 2 வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெர்டிக்கல் காலத்தில் ரைட் காலத்தில் ஒன்றும் லெஃப்ட் காலத்தில் ஒன்று வச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், they can have operated independently. இது 4மே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னா வந்து மெஷின் பண்ண யூஸ் பண்ண மாட்டாங்க. 4மே தனித்தனியா அதுக்கு தேவையான இடத்துல எப்ப தேவையோ அப்ப நம்ம மூவ் பண்ணி மெஷின் பண்ணிக்கலாம். அதனால தான் ஆப்ரேட்டட் இண்டிபெண்டன்ட்லி அப்படின்னு ஒரு வார்த்தை இதுல கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், while machining inclined surface, the tool can be tilted to the required angle by tilting the swell base. இந்த பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அந்த டூல் ஹெட்ல கொஞ்சம் தெளிவா பாருங்களா, ஒரு யூ ஷேப்ல ஒரு சின்ன ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும், அதுக்கு பேர் தான் ஸ்வைல் பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம மூவ் பண்ணி எந்த ஆங்கிளுக்கு வேணுமோ அந்த ஆங்கிள் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்க்ளைண்டா மிஷின் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. நான் மொத்தத்தில் 2 டயக்ராம்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த டயக்ராம்ஸ் வேணுமோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டயக்ராமை செலக்ட் பண்ணி வரைஞ்சிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 2D டயக்ராம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 3D டயக்ராம். நெக்ஸ்ட், டபுள் ஹவுசிங் பிளானர் மெஷின். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஹவுசிங் பிளானர் மெஷின். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வீடியோவில். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் டைப்ஸ் ஆஃப் பிளானர்ஸை பற்றி ப்ரீஃபாக பார்ப்போம். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.